Hi, good morning all. Happy Sunday. And இன்னைக்கு டே 2 ஏலகிரி ட்ரிப் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ தான் எழுந்தோம். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ப்ரஷ்லாம் பண்ணிவிட்டு டீ குடிக்க போகிறேன். அதுக்கு தான் போயிட்டுருக்கேன் டீ குடிக்க. ஸோ இன்றைக்கி நம்ம டே 2 எப்படி போக போகுது அப்படின்றது எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ நீங்களும் அந்த எக்ஸைட்மெண்ட்டில் காத்துருங்க. அடுத்ததான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கலாம். டீ குடிச்சிட்டு அப்படியே இங்கே பக்கத்துலேயே ஒரு குட்டி ஃபார்ம் ஒன்று இருக்குது இந்த ரெசார்ட்டில். இங்கே என்னென்ன மரம்லாம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்துருப்பீங்க. மேங்கோ ட்ரீ, அப்புறம் சப்போட்டா, அப்புறம் வந்து வாட்டர் ஆப்பிள், அப்புறமா ஸ்டார் ஃப்ரூட்டில் நம்ம இடத்துலலாம் பார்க்குறது வந்து சான்ஸே இல்லை. இங்கே அப்படியே பார்க்கும்போது எங்களுக்கு குத்தா அப்படியே இருக்கா, பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ அப்புறம் பன்னீர் கொய்யான்னு சொல்லி ஒரு கலரே வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. இங்கே இருக்கவங்க சொன்னாங்க அது பேர் பன்னீர் கொய்யா. நாங்கள் மாதுளம் நினச்சோம், பார்த்தா அது பன்னீர் கொய்யா அப்படின்னாங்க. அப்புறம் வந்து நம்ம யூஷுவல் அந்த கொய்யா அந்த க்ரீன் கலர். ஸோ இந்த மாதிரி அப்புறம் நெல்லிக்காய் மரம். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் மரங்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ திஸ் இஸ் த ரைட் பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு எல்லாமே இருக்குங்க. ஸோ ரெசார்ட்டும் சூப்பர், ஸ்விம்மிங் பூல் இருக்குது, சைக்கிளிங் இருக்குது, இந்த மாதிரி ஃபார்மிங். காலைல எழுந்து இந்த வெதரில் இந்த க்ரீனரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே மைண்டே ஒரு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல் பிளேஸ் சீரியஸ்லி. ஏலகிரி இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நான் நினச்சி வந்தேன்.
சீரியஸ்லி ஏலகிரி ஐ நெவர் எக்ஸ்பெக்ட் திஸ் கிளைமேட். வை பிகாஸ் எப்போவுமே எல்லாருமே போயிட்டு வந்து சொல்லுவாங்க கொஞ்சம் அந்தளவுக்கு சில்லு இருக்காது, கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் அவ்வளோ காமிக்க மாட்டேன். பட் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டோன்னே சரி சும்மா போய் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும், சரி பரவாயில்ல வெயில் இருந்தால் கூட பரவாயில்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸோடு போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பட் ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்தோம், நாங்கள் இறங்கணும் அப்பத்துலேருந்தே நேற்று மத்தியானத்துலேருந்தே கிளைமேட் வாஸ் ரியலி பியூட்டிஃபுல் சொல்லலாம். அந்த அளவுக்கு வெதர், அந்த ப்ரீஸ் வந்து செம்ம சில்லு அண்ட் கிளைமேட் டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அதனால் எங்களுக்கு அப்படியே மைண்டெல்லாம் அப்படியே ரிலாக்ஸ்டாக ஆகிடுச்சு. ஸோ சூடு தெரியல, ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனில் நல்ல சில்லுன்னு இருக்குது பாருங்க எப்படி காற்றடிக்குது. ஸோ நல்ல ஒரு பிளேஸ் ஃபார் அ ஹேங் அப் அப்படின்னு கூட சொல்லலாம் வித் யுவர் லவ்ட் ஒன்ஸ். ஸோ கண்டிப்பாக ஏலகிரி வாங்க, ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நவம்பர்லாம் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குமா வெதரு. ஸோ அப்போ கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அந்த சீசன், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே இந்த ஃபார்மிங்லாம் பார்க்கும்போது அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே இந்த ரெசார்ட்டில் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லலாம். ஃபார்மிங் இருக்குது, அப்புறம் ஆக்டிவிட்டீஸ்க்கு சைக்கிளிங்கு, ஷெட்டில், அப்புறம் வந்து டிஜே, கேம்ப் ஃபயர். ஸோ ரெசார்ட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லைட்டிங்ஸ்லாம் போட்டு நைட்டு ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அண்ட் மார்னிங்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்விம்மிங் பூல்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப க்ளீனாக இருந்தது ஸ்விம்மிங் பூல்லாம், எந்த ஒரு டர்ட்டாலாம் இல்லை, அந்த தண்ணி ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த ரெசார்ட்டை வந்து ரொம்ப உங்களை வந்து ஒரு என்ஜாயபிள் மூமெண்ட்டுக்கு கொண்டுட்டு போகும் அப்படின்றது கேரண்டி என்னால் சொல்ல முடியும். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா யூ கேன் மெசேஜ் மீ. தேங்க்யூ.